हेलो गाइस वेलकम टू द न्यू वीडियो इन द वीडियो ला नम्बर எந்த மேட்ச்க்கான Dream 11 டீம் பிரெடிக்ஷன் பண்ண போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா RCB vs Lucknow Super Giants மேட்ச்க்கான Dream 11 டீம் தான் गाइस பார்க்க போறோம் மேட்ச் நம்பர் 15 மேட்ச் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படினு பாத்தீங்கன்னா 7:30 நைட் ஸ்டார்ட் ஆகுது அண்ட் டேட் பாத்தீங்கன்னா 10/4 2023 गाइस ஓகே गाइस பெஸ்ட் மேட்ச் எங்க நடக்குது அப்படினு பாத்தீங்கன்னா एम चिन्नस्वामी स्टेडियम बेंगलूर गाइस पाँचा होम ग्राउंड ऑफ आरसीपी श्योर एडवांटेज अभी आरसीपी की श्योर इंदोर लीक्स अब अंदर होम टीम अंदर होम पाँच परफॉर्मेंस अभी कुछ ना एडवांटेज ऑफ आरसीपी अभी नेक्स्ट वो पाँचा दिस इज ग्राउंड वेरी स्मॉलर सो बैट्समैन ईजी स्कोर रन अभी अंदर पाइंट सुना ग्रउंड पर कुछ रोम चिन्ह ग्रउंड बट्समें वह पाँच ईसिया रन सिक्स फोर अभी पाँचा ईसिया प्ले पड़ा बट्समें नमक अंत ड्रीम पाइंट नया कुछ वाई ड्रीम इलेवन पाइंट वर्तान वाई अभी श्योर बट्समें कुछ एक्स्ट्रा पिक पड़ पाकूम एक्सपेली रे टीमें इंगक टापर अंड डन बट्समें मैक्सीम नो टीम पाकूँ गाइस ओके गाइस नेक्स्ट थर्ड पॉइंट वह पाँचा स्पिनर्स प्ले मेजर रोल आन दि स्पीच अलगेंटा चिन्ह ग्रउंडक एपी स्पिनर के असिस्ट अभी श्योर एम एम चिन्नस्वामी स्टेडियम कुछ अंत मिडिल ओवर्स स्पिनर के कटाय टेन अभी क्लस् मे बी और चिन्ह ग्रउंड अभी मे बी स्पिनर्स अंदर वह पाँचा कुछ स्लोयर टू द एयर कुछ स्लोव बाल पट्टा मे बी बट्समें अभी मिस्किट आना श्योर अंदर टाप अंदर कैच अलग वह पाँचा बट्समें बाल मिस्पा कुछ टेनबूद अब एलबिडब्ल्यू और बोलड आगान वाई ना स्पिनर को असिस्ट अभी कुरीपा इंदोर पिचल ना एद्रपाला गाइस ओके गाइस आरसीबी टीम पर लाइनअप अब पातना कैप्टन फॉब डुप्लेसिस अंड विराट कोहली मेन स्ट्रेंथ बैटिंग पर रेचमें पाँच सूपर परफॉर्मेंसा इले केकेआर अगेंस्टा वह पाँचा इवेंग रे ओपनिंग और पार्टनरशिप को पाती फेलियर आज रेमे अंत मोबई इंडियंस मैचा केकेआर मैचा रेडिले ना परफॉर्मेंस को अंड माइकल ब्रिसवेल पेसा वो पड़े सेम ग्लेन मैक्सवेल दिनेश कार्तिक अंड सबास अहमद मिडिल आर्डर पर फुल अंड फुल फायर वर्क अभी आगे नेक्स्ट डेविड विली कंपैक्ट मैच सूपरान परफॉर्मेंस बॉल प्लस बैटिंग डीसेंट परफॉर्मेंस अंड करण शर्मा कंसिस्टेंटा विकेट अभी हर्षल पटेल परे अलव विकेट अभी आकाश टीपुम सेम अंड मुहम्मद सिराजुम रन अभी एक्स्ट्रा को बट वन विकेट अभी बट अक्षर पटेल अंड आकाश टीप रेमे पाँचा एक्सपेंसिवादा गाइस ओके गाइस नेक्स्ट वो पातना टीम यार एतना ओवर्स पड़वा अभी कुरीपाज नाम अपना वह पाँचा बवर्स अभी यारण अभी आलरउंडर्स यार बउली सब बउलर सब आलरउंडर्स बउली अंदर कुरीपा यार एतना ओवर्स पड़ा यार डेत वा अभी कुरीपाजुम आरसीबी टीम अब एटीना मुहम्मद सिराज नालुवा अंड डेविड विली नालुवर अंड करण शर्मा नालु अंड देन हर्षल पटेल नालु पाती कट नालु एट पनर पदना पदना ओवर वो आकाश दीप मे बी वह पाती रे ओवर्स अभी एद्रपाला अंड माइकल ब्रिसवेल रे ओवर अभी नम्बर एद्रपाला गाइस मैक्सिमम इले हर्षल पटेल कुछ एक्सपेन्सिव पा आकाश दीप को और ओवर एक्स्ट्रा कम ओके यार एतना ओवर्स पड़वा पातर इार डेत ओवर्स वो अभी पापम अगर पातना न्यू बाल पर डेविड विली श्योर रे ओवर्स ऐसा और लेफ्ट आर्म फास्ट बॉलर अभी कुछ स्विंग अभी कटायम अंड बट्समें अंदर वह पातना विकेट वाईम अधिकमे डेविड विली नेक्स्ट मुहम्मद सिराज न्यू बाल कटायम रे ओवर्स अलग मूँ ओवर्स अंड दे ओवर्स अब इतना पातना हर्षल पटेल रे ओवर श्योर पड़वर अंड देन इन ओवर अब मुहम्मद सिराज उन्होंने अंड आकाश दीप उन्होंने इवेदा पातना मैक्सीम रे मैच ना पाता वरुम डेथ बॉलिंग अभी कैलकुलेशन पड़ा कटाय हर्षल पटेल रेच एक्सपेन्सिवर डेथ ओवर स्पेशलिस्ट अब हर्षल पटेल रे ओवर अंड आकाश दीप वन ओवर अंड मुहम्मद सिराज वन ओवर अंदमर पाती कैलकुलेशन अभी नेक्स्ट लखनऊ सूपर जायंट्स अब प्लेइंग 11 केएल राहुल अंड देन कैल मैस ओपन पड़वा अंड दीपक वन डन परफॉर्मर अंड कुरनाल पांड्या प्रीवियस गेम स्टार परफॉर्मर वित् द बैट अंड बॉल मार्को स्टाइनिस निकोलस पुरान अंड रोमेरियो सफर प्रीवियस गेम डेब्यूट पड़ा लखनऊ सूपर जायंट्स मे बी इंदोर मैच वाईपुम हया ऐसा लास्ट गेम ना कंफर्टेबल विन अभी श्योर रोमेरियो सफर सेम प्लेइंग लेवल वाईपुर कुछ हये अंड देन कीड़े पर अमित मिश्रा एक्सपीरियंस सूपर यूस पड़ा प्लस अब स्पिनर के असिस्ट आगे पिच अभी श्योर अंदर अमित मिश्रा वह
நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அண்ட் தென் இந்த ஒரு கிரவுண்டில் குறிப்பாக ஒரு சின்ன கிரவுண்ட் அப்படிங்கும்போது இவரோட ரோல் ரொம்பவுமே குரூஷியலாக இருக்கும் அமித் மிஸ்ரா. ஷோராக இந்த மேட்ச்லையுமே நான் எதிர்பார்க்கலாம். அண்ட் யாஸ் தாக்கூர் ஓரளவுக்கு டீசெண்டாக பவுலிங் பண்ணியிருக்காரு. அண்ட் ஜெயத குணட்கட் எக்ஸ்பென்சிவ் அண்ட் ரவி பிஸ்னாய் அவங்களோட மெயின் வெப்பன் அப்படிங்கலாம். ஷோராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பின் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு லாஸ்ட் 2 மேட்சாக. ஷோராகவே ரவி பிஸ்னாயோட ஓவர்ஸ் ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்கும். அவங்களோட மெயின் பவுலர் அண்ட் விக்கெட் டேக்கிங் பவுலரும் கூட. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேபி மார்குட் உள்ளே வந்தார் அப்படின்னா ஷோராக அந்த இடத்துல ரொமேரியஸ் எஃபர்ட் அவுட்டு தான். அதனால மார்குட் உள்ளே வந்துட்டார் அப்படின்னா ரொமேரியஸ் எஃபர்ட் அந்த இடத்துல கிடையாது. இப்போ யார் யார் விளையாடுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ யார் எத்தனை ஓவர்ஸ் போடுவா அப்படிங்கிறது ஷோராக தெரிஞ்சுக்கணும். ஓகே கைஸ், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமித் மிஸ்ரா இருந்தார் பிளேயிங்லாம் அப்படின்னா ஷியோராக 4 ஓவர்ஸ் போடுவார். ரவி பிஸ்னாய் 4. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 8 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் யாஸ் தாக்கூர் ஐ திங்க் நல்லா போட்டார் அப்படின்னா 4 ஓவர்ஸ் போடுவார், இல்லைன்னா 3 ஓவர்ஸ் கொடுப்பாங்க. ஐ திங்க் நல்லா போட்டார் அப்படின்னா ஷியோராக 4 ஓவர்ஸும் அவர் கம்ப்ளீட் பண்ணுவார். அண்ட் ஜெயதே குணட்கோட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கனால ஷோராக அவர்கிட்ட ஒரு 2 ஓவர் அப்படிங்கிறத நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா கைல் மயிர்ஸ்ட்டை ஒரு 2 ஓவர்ஸ் அண்ட் குருணால் பாண்டியாக்கிட்ட மேபி ஒரு 2 or 3 ஓவர்ஸ் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். நல்லா பண்ணால் அவர் 4 போடுவார். அண்ட் யாஸ் தாகூர் ஒரு ஓவர் கம்மியாக போடுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதாவது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பவுலிங் ஆப்ஷன் இருக்கிறனால ஷோராக இந்த இடத்துல 4 ஓவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய பவுலர்ஸ் அப்படின்னா அமித் மிஸ்ராவை சொல்லலாம். அண்ட் தென் ரவி பிஸ்னாய் அண்ட் யாஸ் தாக்கூர் மேக்ஸிமம் இவங்க வந்து இங்கே பார்த்தீங்கன்னா 4 ஓவர்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து டெத் ஓவர் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்கன்சிஸ்டண்டாக தான் இருந்திருக்கு, எக்ஸ்பென்சிவாக தான் இருந்திருக்கு. இந்த இடத்துல அமித் மிஸ்ரா பார்த்தோம் ப்ரீவியஸ் கேமில் டெத்தில் ஒரு ஓவர் பவுல் பண்ணார். அண்ட் யாஸ் தாக்கூர் ஐ திங்க் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஓவர் வருவார். அண்ட் ஜெயதே உனட்கட் ஒரு ஓவர் அண்ட் இன்னொரு ஓவர் அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரவி பிஸ்னாய் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஒரு குருணால் பாண்டியாவோ அல்லது மார்க்கோ ஸ்டாயினிஷோ அல்லது கைல் மெய்ர்ஸ் கட்டாயம் கொண்டு வர மாட்டாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ பால் பவுலர், அதனால ஷோராக அவர் டெத்தில் வர மாட்டார். இந்த இடத்துல ஐ திங்க் ஜெயதே உனட்கட் தான் பார்த்தீங்கன்னா 2 ஓவர்ஸ் அப்படிங்கிறது பவுல் பண்ணி ஆகணும் டெத்தில். யாஸ் தாக்கூர் 1 அண்ட் அமித் மிஸ்ரா 1, இந்த மாட்ட ஒரு கால்குலேஷன் தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருக்கும். மார்குட் வந்துட்டார் அப்படின்னா ஷோராக அவர் வந்து டெத் ஓவர்ஸில் 2 பண்ணிடுவார். ப்ரீவியஸ் கேமில் ரொமேரியஸ் எஃபர்ட் பவுலிங்கே பண்ணல, மேபி இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 ஓவர்ஸும் ட்ரை பண்ணலாம் கைஸ். நெக்ஸ்ட் இந்த ஒரு கிரவுண்டு நீங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குறிப்பாக விராட் கோலியோட ஹோம் கிரவுண்ட். 72 மேட்ச் பிளே பண்ணிருக்காரு, 72 மேட்ச் ஆடிருக்காரு, 2353 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அண்ட் தென் ஒரு செஞ்சுரியும் அடிச்சிருக்காரு. ஷோராகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் விராட் கோலியோட ரெக்கார்ட்ஸ் அபோவ் 50+ இருக்கு. ஷோராக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் ஹையாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து குவெண்டன் டிகாக் 10 மேட்ச்சில் 384 ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அண்ட் தென் ஹையஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 108. இந்த இடத்துல ஷோராக அவருக்கும் அட்வான்டேஜ் இருக்குது. மேபி ரொமேரியஸ் எஃபர் இடத்துல மேபி சேசிங் அப்படின்னா மேபி டிகாக்க இம்பேக்ட் பிளேயராகவும் உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் பிளேயர் டு வாட்ச் அவுட் விராட் கோலி அண்ட் குவெண்டன் டிகாக் இந்த ஒரு கிரவுண்டில். நெக்ஸ்ட் டீம் நியூஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஸ் டாப்லி இந்த ஒரு சீசனில் கிடையாது ஆர்சிபி சைடு. ஷோராகவே வெயின் பார்னில் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, சவுத் ஆப்ரிக்கன் ஆல்ரவுண்டர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஜத் பண்டிதருக்கு ரீப்ளேஸாக விக்ஷயா விஜயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்கார் ஒரு பேட்ஸ்மேன். அதனால் வெயின் பார்னல் அண்ட் விஜயகுமார் ரெண்டு பேருமே டீமில் வந்துட்டாங்க. இந்த ஒரு மேட்ச்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயம் கிடையாது கைஸ். ஓகே கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஸ்டாட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் விசஸ் ஆர்சிபி அவரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 மேட்ச்சில் 610 ரன்ஸ், 610 ரன் அடிச்சிருக்காரு. அவரோட ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா 132. ஷோராகவே அவரோட அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி. ஆல்ரெடி அவர் ஆர்சிபிக்கு பிளே பண்ண ஒரு பிளேயர் தான், பட் இருந்தாலும் அகேன்ஸ்ட் ஆர்சிபி சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஷோராகவே கேஎல் ராகுல் நல்ல ஒரு பெரிய இன்னிங்ஸ் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம டிகாக் சொன்ன விஷயம் தான், ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக அந்த ஒரு கண்டிஷன்லையும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. 371 ரன்ஸ் அப்படிங்கிறதும் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, ஹையஸ்ட்டு 108. நெக்ஸ்ட் ஜாஸ் கேசல்வுட் இந்த ஒரு மேட்ச்சில் ஷோராகவே கிடையாது, பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்னிங்ஸில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கு அகேன்ஸ்டாக 7 விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் ரவி பிஸ்னாய் 6 இன்னிங்ஸில் 12 விக்கெட், அதாவது பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்டாக 2 விக்கெட் அப்படிங்கிறத ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக எடுத்திருக்காரு. இவங்களாம் ரொம்ப முக்கியமாக இருப்பாங்க, ஏன்னா சில பிளேயர்ஸ் இருப்பாங்க இவங்களோட இந்த டீம் தான் ஃபேவரட் அப்படிங்கிற மாட்ட தெரியும். அந்த மாட்ட பிளேயர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ரவி பிஸ்னாய், ஜாஸ் கேசல்வுட், குவெண்டன் டிகாக் அண்ட் கேஎல் ராகுல் கைஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர் பேட்டில், ரொம்ப முக்கியமான விஷயம், யார் யாருக்கு அகேன்ஸ்டாக அவுட் ஆகியிருக்கா, யார் யாருக்கு அகேன்ஸ்டாக ரன்ஸ் கன்சீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இப்போ ஃபார் டூப்ளெசிஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஜேதே உனாட்கட்டை நல்லாவே அடிச்சிருக்காரு. 26 பால்ல 51 ரன்ஸ், கிட்டத்தட்ட ஸ்ட்ரைக் ரேட் 109 மட்டும் பார்த்தீங்கன்னா 190 பக்கம் இருக்குது ஸ்ட்ரைக் ரேட். அதனால ஷோராக நல்ல அட்வான்டேஜ் இருக்குது. ப்ளஸ் 2 times விக்கெட் அப்படிங்கிறதும் எடுத்திருக்காரு. ஏன்னா இந்த டெத் ஓவர்ஸில் ரன்ஸும் கன்சிட் பண்ணியிருக்காரு, சேம் டைம் விக்கெட் அப்படிங்கிறதும் எடுத்திருக்காரு கைஸ். நெக்ஸ்ட் ரொமேரியஸ் சஃபர்ட் அப்படின்னு எடுத்திங்கன்னா 20 பாலில் 27 ரன் கொடுத்துருக்காரு. 1 time விக்கெட் அப்படிங்கிறது ஃபார் டூப்ளெசிஸை எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட்டு விராட் கோலி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவேஸ் கான் 10 பாலில் 5 ரன்ஸ் தான் கன்சிட் பண்ணியிருக்காரு, 2 times விக்கெட் எடுத்திருக்காரு. ஷோராகவே இந்த இடத்துல ஆவேஸ் கான் டைரெக்டாக உள்ளே வரலாம், அமித் மிஸ்ராவுக்கு பதிலாக கூட உள்ளே வரலாம். ஏன்னா ஆவேஸ் கான் அகேன்ஸ்ட் விராட் கோலி சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு ஆவேஸ் கான். அதனால ஷோராக அவர் ஒரு பிளேயர்க்கொசரமே எடுத்து வரதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அண்ட் டேனியல் சைம்ஸ் நல்லா அடிச்சிருக்காரு, 18 பாலில் 35 ரன் அடிச்சிருக்காரு, சேம் டைம் 2 times விக்கெட்டும் விட்டுருக்காரு இந்த இடத்துல. பட் அவர் பெஞ்சில் தான் மேக்ஸிமம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது கைஸ். நெக்ஸ்ட்டு கிளென் மேக்ஸ்வெல் டிஸ்மிஸ்டு பை குருணால் பாண்டியா, ஷோராக 72 பாலில் 98 ரன் அடிச்சிருக்காரு, 4 times விக்கெட் அப்படிங்கிறதும் விட்டுருக்காரு கைஸ். நெக்ஸ்ட்டு தினேஷ் கார்த்திக் அப்படின்னு எடுத்திங்கன்னா டிஸ்மிஸ்டு பை அமித் மிஸ்ரா. அமித் மிஸ்ராவை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர். ப்ளஸ் தினேஷ் கார்த்திக் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸை கம்ஃபர்டபுளாக ஆடுவார், அண்ட் ஆஃப் ஸ்பின்னர்ஸையும் கம்ஃபர்டபுளாக ப்ளே பண்ணுவார். பட் லெக் ஸ்பின்னருக்கு அகேன்ஸ்டாக ஒரு கேஸ் என்றைக்குமே தினேஷ் கார்த்திக். இந்த இடத்துல நம்ம ப்ரூவான் அப்படிங்கிறதே ஷோராகவே பார்க்கலாம். 17 பாலில் 20 ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காரு, 2 times விக்கெட் அப்படிங்கிறதும் விட்டுருக்காரு. அண்ட் மார்க்கோ ஸ்டாய்னிஸ் ஒரு தடவை விக்கெட் அப்படிங்கிறத எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட்டு டேவிட் வில்லி, நவீன் உலக இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் கான்டெஸ்டில் 1 times எடுத்திருக்காரு. அண்ட் ஷபாஸ் அகமது டிஸ்மிஸ்டு பை ரவி பிஸ்னாய் 1 times. அண்ட் குருணால் பாண்டியா எக்கனாமிக்கலாக பவுல் பண்ணியிருக்காரு, விக்கெட் எதுவும் எடுக்கலை. நெக்ஸ்ட்டு கைல் மைர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பிளேயர். வெயின் பார்னல் 1 times எடுத்திருக்காரு, அண்ட் கிளென் மேக்ஸ்வெல் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் ஷோராக இந்த இடத்துல எடுத்திருக்காரு. ஐ திங்க் கைல் மைர்ஸ் இருக்கார் அப்படின்னா ஷோராக கிளென் மேக்ஸ்வெலை ட்ரை பண்ணுவாங்க இந்த இடத்துல. லெஃப்ட் ஹேண்டர் விசஸ் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் நல்ல ஒரு கான்டெஸ்டாக இருக்கும். அண்ட் தென் இந்த இடத்துல கிளென் மேக்ஸ்வெல் 1 times விக்கெட் எடுத்திருந்தாலும் கைல் மைர்ஸ் வேற லெவலில் ஒரு ஃபார்மில் இருக்கார். அதனால பிளேயர் டு வாட்ச் அவுட் கைல் மைர்ஸ். அண்ட் கேஎல் ராகுல் டிஸ்மிஸ்டு பை கிளென் மேக்ஸ்வெல், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் தான். ஒரு ஆஃப் ஸ்பின்னருக்கு அகேன்ஸ்டாக 24 பால்ஸில் வெறும் 23 ரன் ஸ்கோர் பண்ணி 2 times விக்கெட் அப்படிங்கிறது விட்டுருக்காரு. அண்ட் சமாஸ் அகமதுக்கு அகேன்ஸ்டாகவும் 31 பாலில் 33 ரன் மட்டும்தான் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, 1 time விக்கெட் எடுத்திருக்காரு. நல்ல ஒரு கான்டெஸ்டாக இருக்கும் கிளென் மேக்ஸ்வெல் அண்ட் சபாஸ் அகமது விசஸ் கேஎல் ராகுல். அண்ட் தீபக் கூட 1 times, முகமது சிராஜ் எடுத்திருக்காரு, அண்ட் கரண் ஷர்மா 1 time, அண்ட் குருணால் பாண்டியா டிஸ்மிஸ்டு பை கிளென் மேக்ஸ்வெல் 2 times எடுத்திருக்காரு, நல்லா எக்கனாமிக்காக பவுல் பண்ணி. அண்ட் முகமது சிராஜ் நல்ல எக்கனாமிக்கல், 21 பால்ஸில் 70 ரன்ஸ் கொடுத்து 2 times எடுத்திருக்காரு. அண்ட் மார்க்கோ ஸ்டானிஸ் டிஸ்மிஸ்டு பை ஹர்ஷல் பட்டேல், 2 times 10 பால் போட்டு 2 தடவை எடுத்திருக்காரு. எக்ஸ்பெஷலி இதெல்லாம் டெத் ஓவர் விக்கெட்டாக தான் இருக்கும். அண்ட் சித்தார்த் கவுல் 1 times விக்கெட் எடுத்திருக்காரு, பட் அவர் பெஞ்ச் பிளேயர் தான். நெக்ஸ்ட்டு நிக்லோஸ் புரான் டிஸ்மிஸ்டு பை மைக்கேல் பிரேசிவல், 1 பாலில் 1 தடவை விக்கெட் அப்படிங்கிறது எடுத்திருக்காரு. அண்ட் ஹர்ஷல் பட்டேல் 37 பாலில் 53 ரன் கொடுத்து 1 time எடுத்திருக்காரு. ஹர்ஷல் பட்டேல் விக்கெட் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஆஸ் யூஸ்வல் அதெல்லாம் டெத்தில் மட்டும் தான் நீங்கள் கன்சிட் பண்ணணும். அண்ட் ரொமேரியோ சஃபர்ட் டிஸ்மிஸ்டு பை ஹர்ஷல் பட்டேல் 1 times. அண்ட் வெயின் பார்னல் வந்து பார்த்தீங்கன்னா 11 பால்ஸில் 17 ரன்ஸ் கொடுத்துருக்காரு, பட் எக்கனாமிக்கலாக பவுல் பண்ணியிருக்காரு, அவரும் பெஞ்சில் தான் நம்ம எதிர்பார்க்கலாம் கைஸ். ஓகே கைஸ், இப்போ பிளேயர் பேட்டில் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். யார் மேக்ஸிமம் விக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளென் மேக்ஸ்வெல் கொஞ்சம் எடுத்திருக்காரு, அண்ட் ஹர்ஷல் பட்டேல் டெத்தில் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக எடுத்திருக்காரு. அண்ட் ரவி பிஷ்னாய் சூப்பராக பண்ணியிருக்காரு, எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸோட ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதனால நான் சொன்ன விஷயம் தான், ஸ்பின்னர்ஸை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்மளோட டீமில் எடுக்க பார்க்கணும் கைஸ். இப்போ யாருக்கு அகேன்ஸ்டாக யார் எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். யார் யார் இம்பார்ட்டன்ஸ் பிளேயர்ஸ், அண்ட் ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக அண்ட் லக்னோக்கு அகேன்ஸ்டாக யார் எந்தளவுக்கு ரெண்டு டீம்லையும் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் எந்தெந்த ஓவர்ஸ் யார் யார் போடுறாங்க, எந்தெந்த பிளேஸ் விளையாடுறாங்க, எந்த கிரவுண்டில் நடக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ டீம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கேப்டன் வைஸ் கேப்டன் யாருக்கு ட்ரை பண்ணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் கைஸ். ஓகே கைஸ், இப்போ ஃபஸ்ட்டு விக்கெட் கீப்பிங். விக்கெட் கீப்பிங் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த இடத்துல டீகாக் வரத்துக்கான வாய்ப்புகள் இம்பாக்ட் ரூல்ஸில் தான் இருக்குது. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சப்ஸ்டிடியூஷன் பிளேயர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அந்த இம்பாக்ட் பிளேயர் லிஸ்ட் அப்படிங்கிறது. அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஒரு லிஸ்ட்டில் டீகாக் இருக்காரு அப்படின்னா ஷோராக அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் அப்படிங்கிறது மேக் பண்ணும். அண்ட் ஃபைனல் டீம் அப்படிங்கிறது கட்டாயம் டெலகிராமில் அப்லோட் பண்ணுவோம். பிஃபோர் மேட்ச் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் நிக்கோலஸ் புரான விக்கெட் கீப்பிங் ஆப்ஷனில் எடுத்துக்கலாம். ஐ திங்க் தினேஷ் கார்த்திக் வந்து ஷோராக அவரோட பேட்டிங் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 2 overs அல்லது 3 overs அப்படிங்கிற மட்டும் தான் அவரோட கால்குலேஷன் அப்படிங்கிறது டீம் மேனேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
மற்றபடி டாப் ஆர்டர் அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் தினேஷ் கார்த்திகோட பேட்டிங் அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதனால தினேஷ் கார்த்திகை இந்த இடத்துல நான் எடுக்க போகிறது கிடையாது. நெக்ஸ்ட் பேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது கேஎல் ராகுல், விராட் கோலி அண்ட் ஃபாப் டுப்ளெசிஸ் மூணு டாப் கிளாஸ் பேட்ஸ்மேன், ரெண்டு டீம்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் பிளேயர்ஸ் பேட்டிங்கை பொறுத்தளவு அவங்கள மட்டும் எடுத்துக்கோங்க. தீபக் கூடாவாக இருக்கட்டும் அல்லது ஆயுஷ் பதோனி பிளேயிங் லெவனில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஐ திங்க் தீபக் கூடா மட்டும்தான் இந்த இடத்துல இருப்பார். நான் தீபக் கூடா வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்பி நான் இந்த இடத்துல எடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வராரு ஒரு ரெண்டு சிக்ஸ் அல்லது ஒரு சிக்ஸ் இது மட்டும் அடிக்கிறாரு, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிடறாரு. அந்த இடத்துல ஒரு பெரிய இன்னிங்ஸ் அப்படிங்கிறது தீபக் கூடாக்கிட்ட வரல, ப்ளஸ் பவுலிங்கும் பண்ண மாட்டேங்கிறார். அதனால நமக்கு இவர் ட்ரீம் பாயிண்ட்ஸில் வரத்துக்கான சான்ஸ் கொஞ்சம் கம்மி தான். அதனால நீங்கள் கேஎல் ராகுல், விராட் கோலி அண்ட் ஃபாப் டுப்ளெசிஸ் மூணே மூணு பிளேயரை ட்ரை பண்ணால் போதும். நெக்ஸ்ட் ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளென் மேக்ஸ்வெல் ஷோராக பிக் பண்ணிக்கோங்க இந்த ஒரு மேட்ச்சில். எனக்கு ஏதோ அவர் இந்த ஒரு மேட்ச்சில் பெருசாக பண்ணுவார் அப்படிங்கிற மாட்டே தோணுது. காரணம் பவுலிங்கும் நல்லா பண்ணியிருக்காரு, ப்ளஸ் பேட்டிங் அப்படிங்கிறதும் சூப்பராக பண்ணியிருக்காரு. அதனால ஷோராக கிளென் மேக்ஸ்வெல் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு கீழே பொறுத்தளவு குர்ணால் பாண்டியா அண்ட் கைல் மைர்ஸை ஷோராக பிக் பண்ணிக்கோங்க. மூணே மூணு ஆல்ரவுண்டர்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கைல் மைர்ஸ் ஒரு ரெண்டு ஓவர்ஸ் போடுவார் அண்ட் குர்ணால் பாண்டியா ஐ திங்க் போன கேமில் நாலு ஓவர்ஸுமே பண்ணார். இந்த ஒரு கிராமில் குறிப்பாக ஒரு மூணு அல்லது நாலு அப்படிங்கிறது ஷோராக போட்டுவார். அண்ட் பேட்டிங்லையும் டீசன்ட் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர். மற்றபடி மார்க்கோ ஸ்டாய்னிஸோ அண்ட் மைக்கேல் பிரேஸ்வெல்லாம் நான் பெருசாக நம்பி இந்த மேட்ச்சில் எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஏன்னா மைக்கேல் பிரேஸ்வெல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்சுமே வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் ரன்ஸ் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காரு. அட் சேம் டைம் ஒன் விக்கெட்டும் எடுத்திருக்காரு. அதனால மேபி அவர் பவுலிங்கில் ஒரு விக்கெட் எடுத்துறாரு, பேட்டிங்கில் ஒரு 20 ரன் அப்படிங்கிற கொடுத்துறாரு அப்படிங்கிற மாட்டை எதிர்பார்க்கலாம். பட் இந்த ஒரு மேட்ச்சில் நான் மைக்கேல் பிரேஸ்வெல்ட்ருந்து பெருசாக பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஷோராக நான் எதிர்பார்க்க மாட்டேன். மேபி இந்த ஒரு மேட்ச்சில் அவர் குறிப்பாக ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது கைஸ். நெக்ஸ்ட்டு பவுலிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல மார்குட் நமக்கு ஷுவராகவே கிடையாது. ரவி பிஷ்ணாயை ஷுவராக பிக் பண்ணிக்கோங்க, அவங்களோட பெஸ்ட் பவுலர். அண்ட் கீழே பொறுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் வில்லி ஷுவராகவே அவர் நியூ பாலில் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருப்பார். அண்ட் பேட்டிங்லையும் டீசன்ட் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஹையாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு அமித் மிஸ்ரா இந்த ஒரு மேட்ச்சில் ஷுவராக இருப்பார். அவரோட பவுலிங் ரொம்ப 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 குரூஷியலாக இருக்கும். அதனால ஷுவராக அமித் மிஸ்ராவையும் பிக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு கீழே பொறுத்தளவு கரண் சர்மா. அதாவது பார்த்தீங்கன்னா ஓவரால் நம்ம பிக் பண்ணியிருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஒரு மேட்ச்சில் குறிப்பாக ஸ்பின்னர்ஸோட டாமினேஷன் வேறு லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நம்ம கரண் சர்மா ஒரு ஸ்பின்னர், அமித் மிஸ்ரா ஒரு ஸ்பின்னர், ரவி பிஷ்ணாய் ஒரு ஸ்பின்னர், குர்ணால் பாண்டியா ஒரு ஸ்பின்னர் அண்ட் கிளென் மேக்ஸ்வெல் ஒரு ஸ்பின்னர், ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மட்டும்தான் பிக் பண்ணியிருக்கோம். மற்றபடி எல்லாருமே ஸ்பின்னர். எல்லா ஸ்பின்னர்ஸுமே கிட்டத்தட்ட மூணு நாலு ஓவர்ஸ் போடுறாங்க எக்ஸப்டடு கிளென் மேக்ஸ்வெலை தவிர, மீது எல்லாருமே நாலு ஓவர்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஸ்பின்னர்ஸ். அதனால ஷுவராகவே இந்த ஒரு மேட்ச்சில் நீங்கள் ஸ்பின்னர்ஸை மட்டும் எடுத்தாலே போதும் கைஸ். ஓகே கைஸ், இப்போ டீம் அப்படிங்கிறது பிக் பண்ணியிருக்கோம். காம்பினேஷன் 5 பிளேயர்ஸ் ஆஃப் ஆர்சிபி அண்ட் 6 பிளேயர்ஸ் ஆஃப் லக்னோ சைடு எடுத்திருக்கோம். பவுலிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளென் மேக்ஸ்வெல் ஒரு 3 ஓவர், டேவிட் வில்லி 4 அண்ட் கரண் சர்மா 4 அப்படின்னு வச்சு கூட 11 ஓவர் நமக்கு ஆர்சிபி சைடு இருக்குது. நெக்ஸ்ட் இந்த சைடு குர்ணால் பாண்டியா ஒரு 3 அல்லது 4 அண்ட் கைல் மைஸ் ஒரு 2, ரவி பிஷ்ணாய் ஒரு 4 அண்ட் அமித் மிஸ்ரா ஒரு 4 அப்படின்னு பார்த்தா கூட கிட்டத்தட்ட ஒரு 14-15 ஓவர் அப்படிங்கிறது நமக்கு லக்னோ சைடும் கம்ப்ளீட் ஆகுது கைஸ். இப்போ டீம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டோம், பவுலிங் அப்படிங்கிறதும் கரெக்டாக எடுத்துட்டோம். இப்போ கேப்டன் வைஸ் கேப்டன் ரொம்ப முக்கியம், அதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கொடுக்கணும். ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வின் பண்ணுறதோ லாஸ் பண்ணுறதோ அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுறது. இந்த இடத்துல 25% கைல் மைர்ஸ் அண்ட் 30% விராட் கோலி மேக்ஸிமம் இவங்க ரெண்டு பேர் அப்படிங்கிற மாட்ட ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாப் டுப்ளெசிஸ்க்கு போயிருக்காங்க. பட் இந்த இடத்துல நான் கொடுக்கக்கூடிய பிளேயர் இவங்க மூணு பேர்த்துக்குமே கிடையாது, கேஎல் ராகுலுக்கு வைக்க போகிறேன் கைஸ். ஏன் சொல்கிறேன்னா கேஎல் ராகுல்ட்ருந்து பெருசாக பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பேட்டிங்கில் வரலை, கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுறாரு அல்லது அவுட் ஆகிறாரு. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக அண்ட் இந்த ஒரு கிரவுண்டில் குறிப்பாக ரன்ஸ் அப்படிங்கிறத அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஹையாகவே இருக்குது. ஆல்ரெடி அவரோட செஞ்சுரியும் இந்த ஒரு கிரவுண்டில் தான். அதனால கேஎல் ராகுலோட பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால ஷோராக கேஎல் ராகுல் ஒரு பெரிய இன்னிங்ஸ் அப்படிங்கிறத அவரோட பேட்டிங்கில் பார்க்கலாம். அதனால இந்த இடத்துல நான் கேப்டன் சான்ஸில் கேஎல் ராகுலை ட்ரை பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வைஸ் கேப்டன் சான்ஸில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டோட்லி டிஃப்ரெண்ட் கிளென் மேக்ஸ்வெல். இந்த இடத்துல நான் ஷோராகவே இருப்பேன், கேப்டன் கேஎல் ராகுல் அண்ட் கிளென் மேக்ஸ்வெல். நீங்கள் ரெண்டுமே யோசிக்கலாம், என்னோட பைத்தியகாரத்தனமாக இருக்குது கேப்டன் கேஎல் ராகுலுக்கு வைக்கிறான் அல்லது வைஸ் கேப்டன் கிளென் மேக்ஸ்வெலுக்கு வைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். பட் ஏன் இந்த ஒரு ஆப்ஷன் நான் போயிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேயரோட பெர்ஃபார்மன்ஸும் ரெண்டு டீமுக்கு அகேன்ஸ்டாகவும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா
கிளென் மேக்ஸ்வெல் விசஸ் லக்னோ அண்ட் கேஎல் ராகுல் விசஸ் ஆர்சிபி சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே போகக்கூடிய டூ பிளஸியோ அல்லது விராட் கோலியோ கைல் மேஸ்க்கோ நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளோட டீமுக்கும் அவங்க டீமுக்கும் டிஃப்ரென்ஸே இருக்கும். எல்லாருமே ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளும் அதே பண்ணோம்னா கட்டாயம் நம்ம டிஃப்ரெண்டாக அந்த இடத்துல தெரிய மாட்டோம். நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்தால் தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதனால நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுப்போமே, கேப்டன் வைஸ் கேப்டனில் ரிஸ்க் எடுப்போம். அந்த இடத்துல ரிஸ்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது 50, அல்லது லாஸ் பண்ணுற வாய்ப்பும் 50 இருக்குது. நீங்கள் சேம் பிளேயர்ஸ்க்கு கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு பிரயோஜனமே இருக்காது. மேக்ஸிமம் நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டன் டிஃப்ரெண்டாக கொடுங்க. சேம் டைமில் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்க காய்ஸ். ஒரு கேஎல் ராகுல் அண்ட் கிளென் மேக்ஸ்வெல் கொடுக்கறது நல்ல ஒரு சான்ஸாக இருக்கும் இந்த ஒரு மேட்சை பொறுத்தளவு. ஓகே காய்ஸ், ஃபைனலாக டீம் அப்படிங்கிறது பிக் பண்ணிட்டோம். கேப்டன் சோஃபார் கேஎல் ராகுல் அண்ட் வைஸ் கேப்டன் கிளென் மேக்ஸ்வெல். இந்த கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் அந்த ஒரு டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட தனிப்பட்ட விருப்பத்துக்கு நான் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். உங்களை ட்ரை பண்ண சொல்லி நான் எந்த ஒரு கட்டாயமும் பண்ணல. ஏன்னா நீங்கள் ₹1 இருக்கட்டும் அல்லது ₹1000, ₹1,00,000 இருக்கட்டும் வின் பண்ணாலோ லாஸ் பண்ணாலோ அது உங்களோட ஒரு பணம், நான் சொல்லிட்டு போயிடலாம். அதனால் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் காய்ஸ். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை பற்றி எதுவும் கமெண்ட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக டெலகிராம் லிங்க் கொடுக்குறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம ஃபைனல் டீம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் காய்ஸ். ஓகே காய்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.